with the ball, when he spoke to me, he said that this is a youth Sunday. So youth ku relevant avum vandu irundha nalla irukum appdin sonanga. Are you able to hear me? Is my voice clear? Yes. Okay, thank you. Okay, so talking about youth topics, and not only youth, but generally also something that is very relevant. Namma ellarkume vandu relevant ana oru karyam, which is very rarely spoken generally in our churches. I'm not talking about any particular church, but poduvaga even I don't speak so much on this topic in our church also. And this is also a very sensitive topic. It's a very vandu enna solradhu namma samudayathila poduva vandu romba oru koochapadra oru subject, but that's something that is very much integral part of our life, and many times we don't know how to handle this when we face this. And this is the topic called love sex and marriage. It's a complicated issue in our culture, because we all come from different world views, different cultural, nama culture la nama kalacharathile vandu there are many sub cultures. City la pathina namakku oru vidamana sila culture irukku. Innum city liye vandu konja conservative families irukanga, more liberal type of families irukanga. And then we also rural side la ponona innum totally the culture is very different. But namma vandu we are not addressing this issue about love, sex, marriage based on our culture, but based on what the Bible says. Namma culture vandu is a biblical culture. That's what we are going to be looking at, and what we want to learn from. So what is God's idea? This is something which God has created. அன்பு அப்படின்ற ஒரு தன்மையை வந்து ஆண்டவர் நம்முடைய இருதயத்துல நம்முடைய வாழ்க்கையில நமக்கு உண்டாக்கி இருக்கிறார். புருஷனுக்கும் மனைவிக்குமாய் இடையில இருக்கக்கூடிய அந்த பாலியல் உறவுகள், அதை ஆண்டவர் உண்டாக்கி இருக்கிறார். திருமணம் என்பது ஆண்டவர் உண்டாக்கின ஒரு காரியம். So what is all of this? And many times many young people go into marriage without a clear idea of these things. பல நேரங்கள்ல வந்து உலகத்துல வந்து எப்படி இதெல்லாம் டிஃபைன் பண்ணி வச்சிருக்கிறாங்களோ, சமுதாயத்துல பொதுவா எப்படி டிஃபைன் பண்ணி வச்சிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்க, இப்படிப்பட்ட காரியங்கள் இன்டர்நெட்ல நம்ம இதை பத்தி நம்ம என்ன பாக்குறோம், என்ன வீடியோஸ் பாக்குறோம், இதுதான் வந்து பேஸ் பண்ணி நம்முடைய வாழ்க்கையில சில தீர்மானங்களை எடுக்கிறோம். பல நேரங்கள்ல இது வந்து நமக்கு தோல்வியில முடிகிறது, இருதயம் மனம் சோர்வுல முடிகிறது. இட் எண்ட்ஸ் அப் இன் ஃபெயிலியர், இட் எண்ட்ஸ் அப் இன் மெனி ராங் டிசிஷன்ஸ் அண்ட் சாய்ஸஸ் இன் அவர் லைஃப். ஸோ நம்முடைய வாழ்க்கையில எப்படி சரியான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்று சொல்லி வேதாந்தத்தின் அடிப்படையில் நம்ம சீக்கிரமா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் த ஐடியா ஆஃப் லவ், அன்புனா என்ன? இன்னைக்கு நம்ம அன்புன்னு சொல்றது வந்து ஒரு வார்த்தை, அதே வார்த்தையை வந்து இன்னைக்கு நம்ம ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு காரியத்தை அன்புன்னு சொல்றதுல வந்து பொதுவா வந்து காதல்ன்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஸோ தட்ஸ் அ வெரி ஃபெமிலியர் டேர்ம் நமக்கு. இப்படிப்பட்ட வார்த்தைகள் பொதுவா நம்ம சபைகள்ல நம்ம பிரசங்கள்ல நம்ம பயன்படுத்த மாட்டோம். இது வந்து திஸ் இஸ் யூனோ நார்மலி ஃபெல்ட் லைக் அ டேபு வேர்ட், பட் திஸ் இஸ் வெரி மச் prevalent in the world today and among young people, among people everywhere. So we need to address this. I felt that need. So talking about love, anbu na enna, nama poduva kaadal nu solumbodhu cinema tamil padathila vandu eppadi paapona vandu oru paiyan vandu oru ponnu pinnala thorathittu oduvan park la suthi suthi maratha suthi oduvanga, avan kaiya ponnu kaiya pidikiradhukku kitta vandruvan, appuram vandu ava appadiye skip aayi odiruvan pinnala அவன் அன்பின் இயக்கத்தோட பின்னால துரத்திட்டு ஓடுவான். இப்படிதான் வந்து நம்ம காதல்ன்ற காரியத்தை வந்து புரிஞ்சுக்கிட்ட விதம் வந்து அநேகர் படத்துல என்ன பார்த்திருக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில வந்து ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ வந்து யாராவது ஒருத்தரை வந்து நேசித்திருப்பாங்க, விருப்பப்பட்டிருப்பாங்க, கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஸோ தட் இஸ் ஹவு வி அண்டர்ஸ்டாண்ட் லவ். பட் வி கன் டு டாக் அபவுட் தி பிப்ளிக்கல் ஐடியா ஆஃப் லவ். Idea of love. Love is very much an action word in the Bible. Bible la paakumbodhu anbunradhu is not just a unarvu, veru or unarchi maatram alla, or edirpaalar mel irukkira or attraction or aasai maatram alla, it's primarily an action word. And God is love. Devan anba irukkira. So the definition of love, anbu endral enna endru paakumbodhu devanudaiya thanmaiyai kurikkiradhu. Avar anbin devana irukkira.
And John 3:16 is a beautiful verse that actually tells about what is God's love. ஆண்டவருடைய அன்பு எப்படிப்பட்டது என்று நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். நம்ம எல்லாம் விசுவாசிகளா இருக்கோம், அதனால நம்ம எல்லாம் ஒவ்வொரு வசனமா எடுத்து வாசிக்க அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். யோவான் 3:16. God so loved the world that he gave his only begotten son that whoever believes in him will not perish but have everlasting life. இது எதை குறிக்குதுன்னா, இயேசு தம்மையே வந்து கொடுத்தார், தம்முடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தார், தேவன் கொடுத்தார். So God loved. And when it says God loved, it is not just he said, oh, I love you all so much, உங்களை அவ்வளோவா நேசிக்கிறேன் அப்படின்னு வந்து ஒரு வாயால் சொன்னது மாத்திரமல்ல, ஒரு விருப்பத்தை தெரிவித்தது மாத்திரமல்ல, ஒரு உணர்ச்சி மாத்திரமல்ல, but it is action word. Love is an action word that calls for giving. அன்பு என்று சொன்னால் அது கொடுக்கிற ஒரு காரியமா இருக்குது. God so loved the world that he gave his only begotten son. So it involves giving. Giving என்று சொல்லும்போது, you can never love without giving and never give without loving. கொடுக்கணும்னு வந்தா அது அன்பு இருந்தாதான் கொடுக்கிற ஒரு மனமே வரும். அன்பு இருந்ததுன்னா தானா அன்பு நேசித்து கொடுக்கும், தன்னையே கொடுக்கும், பல காரியங்களை செய்யும். So that is primarily the idea of love comes from God and what he did for us on the cross. Giving, he gave his own only begotten son. And on the giving, that whoever believes in him, அவரை விசுவாசிக்கிற யாவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இவ்வளவாய் உலகத்தை நேசித்து அவர் தம்மையே தந்தருளினார். So the whole idea of giving, which involves forgiving. So on the give endra vaarthaiyila vandu forgive endra vaarthaiyila give irukku. Yesu eppadiya nesithu thammudaiya jeevanai kodutaar endral mannippin moolamaga nammudaiya paavangalai mannithaar. How did he come and reach out to us? By offering forgiveness freely. Inai kaalaiyila kuda it was so interesting that idha na prepare panni vechirunga kaalaiyila english service la engudaiya or one of the pastors எங்களுடைய சபையில அவர் பேசும்பொழுது he spoke about forgiveness. So it was wonderful to hear how the spirit of God is leading us. இங்கேயும் அதே டாபிக் forgiveness பத்தி பேசினாங்க. So அன்பு என்று சொல்லும்பொழுது அது மன்னிப்பை உடையதா இருக்கிறது, மன்னிக்கும் சுவாபத்தை உடையதா இருக்கு. So that's how God's love is, divine love, forgiving. And also யோவான் 13 எப்படி இயேசு தம்முடைய சீஷர்களுடைய கால்களை பாதங்களை கழுவினார். So we see serving. It's not only giving, but also serving. The Bible says in verse 1 and 2, John 13, 1 and 2, was thing, you know, he loved his own and, with all his heart, our thammudaiya pillaigalai avar nesithar. He loved them so much, his disciples. He loved them like his own children. And when he had loved the world and he loved the full extent of his love he showed, முழு அன்பை அவர் காண்பிக்கும் பொழுது அவர் என்ன செய்தார் என்றால் சீஷருடைய பாதங்களை கழுவினார். சர்விங். சோ லவ்விங் இன்வால்வ்ஸ் சர்விங். ஹி வாஷ்ட் தேர் ஃபீட் அண்ட் செட் திஸ் இஸ் ஹவ் யூ ஆல்சோ ஹேவ் டு சர்வ் ஒன் அனதர். ஒருவரை ஒருவர் இப்படியாய் நீங்கள் நேசித்து நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் சேவை செய்ய வேண்டும் என்று அவர் ஒரு உதாரணத்தை அவர் செயல்முறையாய் செய்து காண்பித்தார். அண்ட் தேர்ட்லி லவ் இன்வால்வ் சாக்ரிஃபைஸ். தியாகத்தை உடையதாக இருக்கிறது. 1 John 3:16 to 18 வரைக்கும் வாசித்து பார்ப்போம். யாராவது ஒருத்தர் வாசிக்கிறீங்களா? 1 John 3:16-18 யாராவது தமிழ்ல வாசிங்க. Please unmute and read. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளியாய் இருக்கிறோம். அன்பை பத்தி பேசுது. அன்புன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை என்ன வருது? தம்முடைய ஜீவனை தியாகமாய் கொடுத்தார் இல்லையா? This is how we know what love is. Jesus Christ laid down his life. Thammudaiya jeevanai thyagamai kodutha. So love involves sacrifice. So innikku irukkira kaadal appindra ulagathila pathinga na mannippu
ஒருவருக்கொருவர் பாதங்களை கழுவக்கூடிய அளவுக்கு சேவை, தியாகம், தம்முடைய ஜீவனை கொடுக்கக்கூடிய ஒரு தியாகம், இப்படிப்பட்ட காரியங்கள் பல நேரங்கள்ல இருக்காது. உலகத்துல அன்பு காதல் என்று சொல்லப்படுகிற காரியம் வந்து ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சிகளால் தெரிவிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு காரியமா இருக்குது. பட் வெரி ரேர்லி, வெரி ஃபியூ ரிலேஷன்ஷிப்ஸ் கோ டு அ டீப்பர் லெவல் ஆஃப் ட்ரூ லவ். உண்மையான மெய்யான அன்புடைய ஒரு அனுபவத்திற்குள்ளாக சிலர் தான் செல்கிறார்கள். So we understand, come to know what is love from the Bible. So that should be the defining factor. So oruvela inga nammude sabayila oru sila thirumana aagakoodiya vayadhil irukkalam, oruvela oru sila kaalangal varshangal pinbadhaga neenga thirumana oru uravukkulaga sila koodiya oru sunnilai varum. Or you may have as parents, you have children in few years time, ungalku oruvela maybe your children will come to a marriageable age. ஸோ திருமணத்திற்குள்ளாக அவர்கள் செல்வதற்கு முன்பதாக அன்பு என்றால் என்ன என்பதை வாலிபர்கள், சிறு பிள்ளைகள் எல்லாம் சின்ன வயதிலிருந்தே நாம் அவளுக்கு இப்படியாக நாம் கற்றுக் கொடுக்கும் பொழுது அன்பு என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வார்கள். So that their idea and understanding of love will not come from the world, will not come from the movie world, will not come from the internet, will not come from pornography, but will come from the Bible. What is love? True love is what God did for us. And அந்த அன்பை நாம் ஒருவருக்கொருவர் நாம் பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். That is the first and the greatest commandment. ஜீசஸ் கிட்ட வந்து கேக்குறாங்களே, பிரதான கட்டளை என்ன ஆண்டவரே அப்படின்னு சீஷர்கள் கேட்கும்பொழுது ஆண்டவர் சொல்ற, லவ் த லார்ட் யுவர் காட் வித் ஆல் யுவர் ஹார்ட், மைண்ட், சோல் அண்ட் ஸ்ட்ரென்த் அண்ட் லவ் யுவர் நெய்பர் ஆஸ் யுவர் செல்ஃப். பிறனையும் உன்னை நேசிக்கிறத போல் நேசிப்பாயாக என்று சொல்றார். அப்படி என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட அன்பு? இட்ஸ் லவ் ஆஃப் கிவிங் விச் இன்வால்வ்ஸ் ஃபர்கிவ்னஸ். இட்ஸ் அன் ஆக்ஷன் வேர்ட், not just an emotion. Serving, it involves serving even to wash the disciples' feet. Or yajamanan vandu or seeshanudaiya paadangala kaluva mata, seeshan da vandu yajamanudaiya paadangala kaluvar. But this is a way where you stoop down even to somebody lower than you. Nammudaiya sthanathai vida kuraivana or sthanathil irukkiravargalukku romba or sadharana or elumiyana or seyalai seidhu nammudaiya anbai therivikkiradhu. It's love involves serving. It's not only for the social workers to do that. But it is for all of us as children of God. That's why Jesus did it as a model. He says, if you do this, you will also be blessed. Naan seidhadai neengalum seivireengal endral neengal aashirvadikkappattirpeergal endru aandavar andha Yohan 13 la solrar. Adu serving and sacrifice, thammudaiya jeevanaiye kodutar. So innikku vandu oru chinna oru karuthu verpaadu yerpattiruchu na oru uravula ina நீ வேணா எனக்கு எனக்கு வேற ஆளு ரெடியா லைன்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் இன்னைக்கு உலகத்துல இருக்கிற காதல்ல நம்ம பார்க்கிறோம், காதல் சூழ்நிலை. பட் ட்ரூ லவ் இன்வால்வ் சாக்ரிஃபைஸ், லேயிங் டவுன் அவர் ஓன் லைஃப்ஸ். நான் சொல்லுவேன், எங்களுடைய சந்ததியை விட எங்களுடைய பாஸ்டர் அவங்களுடைய சந்ததி இருக்காங்க இல்லையா, நம்முடைய ஃபாதர்ஸ் உடைய ஜென்ரேஷன், அவங்க வந்து இப்படிப்பட்ட அன்பை அவருடைய குடும்ப வாழ்க்கையில் அதிகமாய் அதை வெளிப்படுத்தினார்கள், அவருடைய வேலை ஸ்தலத்திலே வெளிப்படுத்தினார்கள். இன்னைக்கு வந்து நம்முடைய பாஸ் ஒரு காரியத்தை நமக்கு விரோதமா நமக்கு பிடிக்காதது சொல்லிட்டாங்கன்னா நம்ம வேலையை விட்டு போயிட்டே இருக்கோம். பட் அவங்க வந்து வாழ்நாள் முழுசா 25 வயசுல ஒரு வேலைக்கு சேர்ந்தாங்கன்னா 58 வயசுல ரிட்டையர் ஆகுது வரைக்கும் ஒரு வேலையில தான் இருப்பாங்க. எவ்வளவுதான் கஷ்டமா இருந்தாலும், எவ்வளவுதான் அவங்க பாஸ் வந்து என்ன இவங்க குனிய குனிய கொட்டிட்டு இருந்தாலும், தியாகமா வந்து உண்மையா ஊழியம் செய்வாங்க, வேலையே செய்வாங்க. என்ன அதே மாதிரி திருமணம் செஞ்சாங்கன்னா ஒரு திருமணம் தான் வாழ்க்கை பூரா. இன்னைக்கு வந்து கல்யாணம் செஞ்சு அந்த மேரேஜ் போட்டோ ஆல்பம் வந்து போட்டோகிராஃபர் வந்து பிரிண்ட் போட்டு கொடுக்கறதுக்குள்ள இவங்க வந்து டிவோர்ஸ் கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து தாக்கு பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்முடைய சந்ததி இருக்குது. ஸோ ஈவன் மோர் நம்ம அவர் ஜெனரேஷன் இஃப் அவர் மேரேஜஸ் ஹாவ் டு பி செக்யூர், வி நீட் டு லவ் லைக் காட், ஹாவ் த லவ் ஆஃப் காட் இன் அவர் ஹார்ட். நம்முடைய இருதயத்தில் தேவனுடைய அன்பு, மன்னிக்கும் ஒரு ஸ்துவாபம், சேவை செய்யும் தியாகமாய் தன்னுடைய தன்னையே தியாகமாய் கொடுக்கக்கூடிய ஒரு சுவாபம் உடையவர்களாக நம்ம இருக்க வேண்டும். ஸோ தட் இஸ் வாட் இஸ் ட்ரூ லவ். அண்ட் இஃப் யூ ஆர் லுக்கிங் ஃபார் லவ், இஃப் யூ ஆர் லுக்கிங் ஹவு டு ஃபைண்ட் லவ் இன் த வேர்ல்ட், ஃபைண்ட் திஸ் கைண்ட் ஆஃப் அ லவ். இப்படிப்பட்ட ஒரு அன்பின் சுவாபத்தை உடையவர்கள் யார் என்று பார்த்து அவர்களை திருமணம் செய்வது மிகவும் அவசியம். இன்னைக்கு திருமணத்துக்கு பார்க்கும்பொழுது முதலாவது பார்க்குற காரியம் வந்து என்ன படிப்பு படிச்சிருக்காங்க, எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறது வாய்ப்பு இருக்குதா, எவ்வளவு சொத்து வச்சிருக்கிறாங்க, எவ்வளவு தருவாங்க, டவுரி எவ்வளவு தருவாங்க,
இதை வச்சுதான் கலர் என்ன முக்கியமானது வச்சு தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிற காரியம் இஸ் இட் அ டால் தின் ஃபேர் கேர்ள் ஸோ அது இருந்தாதான் ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் ஸோ அப்படிதான் வந்து இன்னைக்கு வந்து திருமணத்திற்கு துணைகளை தேடும் பொழுதும் அப்படிதான் பார்க்கறாங்க அண்ட் சம்டைம்ஸ் லவ் இஸ் பிளைண்ட் ஆல்சோ கண்மூடித்தனமா போய் வந்து யாரோ ஒருத்தர் வந்து அவங்களுடைய சோக கதையை சொன்னாங்கன்னு போய் விழுந்துடுறாங்க வந்து லவ் இஸ் பிளைண்ட் பட் சம்டைம் மேரேஜ் இஸ் அன் ஐ ஓப்பனர் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தான் கண்டு திறக்கும் ஓஹோ ஐயோ இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே சிக்கிக்கிட்டோம் இனிமே இதுக்கப்புறம் வந்து வர்றதுக்கு வழி இல்லை ஸோ அப்படியே வந்து போய் கஷ்டப்பட்டு இருக்கிற ஆட்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க ஸோ வென் யூ ஆர் சூசிங் அ லைஃப் பார்ட்னர் வென் யூ ஆர் இன் வென் யூ எக்ஸிபிட் லவ் ஆஃப் த லவ் ஆஃப் காட் ஆல்சோ லுக் ஃபார் சம்படி ஹூ ஹேஸ் சச் அ லவ் ஆஃப் காட் இஃப் தே ட்ரூலி லவ் காட் அண்ட் ட்ரூலி ஹேவ் காட்ஸ் லவ் இன் தேர் லைஃப் வித் ஒன் அனதர் வித் இன் தேர் ஹோம் அவங்க பெற்றோரை நேசிக்கிறாங்களா அவங்க கூட பிறந்தவங்களை ஒருவர் ஒருவர் நேசிக்கிறாங்களா அப்போ கட்டாயமா உங்களை திருமணம் செய்யும் பொழுது உங்களையும் நேசிப்பாங்க ஸோ தட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் குவிக்லி ஓகே வி ஹவ் அனதர் ஒரு ஃபைவ் செவன் மினிட்ஸ் ஐ திங்க் செகண்ட் திங் தட் வி கோன் டு டாக் அபவுட் இஸ் செக்ஸ் அண்ட் மேரேஜ் திஸ் அகெய்ன் ஒரு டேபு டாபிக் விச் நார்மலாக நம்மளுடைய கலாச்சாரத்தில் நம்ம அதிகமாக பேசுறது இல்லை பட் திஸ் சம்திங் விச் காட் கிரியேட்டட் ஆண்டவர் உருவாக்கின ஒரு காரியம் எப்ரேயர் புஸ்தகம் 13வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிப்போம் ஹீப்ரூஸ் சாப்டர் 13 அண்ட் வெர்ஸ் நம்பர் 4 விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசூசிப்படாததாயும் இருப்பதாக வேசி கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயந்தீர்ப்பார் சோ கிளியரா வந்து ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காருன்னா விவாகம் யாவுக்குள்ளும் அது கனமுடையதா இருக்கிறது இட்ஸ் இஸ் ஆனரபிள் இன் ஆல் காட் ஆனர்ஸ் மேரேஜ் ஆண்டவர் தான் திருமண உறவை உருவாக்கினார் என ஒரு புருஷனுக்கு ஒரு மனைவி என்று சொல்லி ஆண்டவர் உருவாக்கினார் அந்த விவாக மஞ்சம் அசுசிப்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் ஏனென்றால் விபச்சாரம் செய்கிறவர்களும் என மற்ற அருவறுப்பான பாவங்களை செய்கிறவர்களை திருமணத்திற்கு வெளியே உறவுகளை வைத்து மற்ற பாவங்களை செய்கிறவர்களை ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லுகிறார் God says that he will judge the adulterer, the immoral. இன்னைக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு இம்மாரலிட்டி ஒரு அடல்ட்ரஸ் லைஃப் அதிகமாக வந்து ஒரு ப்ராமிஸ்குவஸ் லைஃப் ரொம்ப லகுவாக திருமண உறவுக்கு வெளியாக உறவு வைத்துக் கொள்ளக்கூடிய காரியங்கள் அதிகமாக இந்த நாட்களிலே நாம் பார்க்கிறோம் அதே நேரத்தில் திருமணத்துக்கு முன்பதாகவும் தவறான உறவுகளில் ஈடுபட்டு தங்களுடைய பரிசுத்தத்தை குலைத்துக் கொள்ளக்கூடிய சம்பவங்களையும் நாம் அதிகமாய் பார்க்கிறோம் இட்ஸ் பிகமிங் வெரி வெரி காமன் லிவ் இன் ரிலேஷன்ஷிப் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் ஆகாத இருவர் ஒரே திருமணம் ஆகாமல் ஒன்றாக குடும்ப வாழ்க்கை நடத்துவது போல் ஒன்றாக வாழ்கிறார்கள் without the commitment of marriage without taking on the responsibility of marriage without making a covenant in marriage they get into a relationship and live together so these are things that God hates so clear ah vandu God has set boundaries for intimacy between a husband and a wife ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே ஒரு உறவு ஒரு பாலியல் உறவு அது எதற்குள்ளாக இருக்க வேண்டும் என்றால் திருமண ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய திட்டமும் தீர்மானமுமா இருக்கு தட் இஸ் காட்ஸ் டிசைன் அண்ட் டிசைர் ஃபார் அஸ் அண்ட் வி சீ சாங் ஆஃப் சாலமன்ல வந்து ஹவு த பிரைட் க்ரூம் எக்ஸ்பிரஸஸ் ஹிஸ் லவ் ஃபார் த பிரைட் எப்படி அந்த புருஷன் தன்னுடைய மனவாளன் மனவாட்டிக்கு தன்னுடைய அன்பை எப்படி தெரிவிக்கிறார் மனவாட்டி எப்படியாக தன்னுடைய அன்பை அந்த மனவாளனுக்கு தெரிவிக்கிறார் என்பதை உன்னதபாட்டின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம் இட் இஸ் அ பியூட்டிஃபுல் ரொமான்டிக் புக் அபவுட் அ ரிலேஷன்ஷிப் பிட்வீன் அ பிரைட் க்ரூம் அண்ட் அ பிரைட் சிலர் வந்து அதை கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் ஒப்பிட்டு அதை வியாக்கியானம் பண்ணுவார்கள் பட் ஐ டு நாட் ஐ பெக் டு டிஃபர் வித் தட் ஐடியா that could be a little bit of a stretched interpretation but primarily it was between Solomon and his bride that we find here and which is something which God designed and idha paathu nama koocha padradhukku onnum kediyadhu but this is how God has designed for marriage and God said it is not good for man to be alone manidhan thanimaya irupadhu nalladalla endru solli yetra or thunaiye aandavar undaakinar so marriage is God's idea it involves companionship இன்னைக்கு வந்து ஜனங்க வந்து அநேகர் வந்து தங்களுடைய சுய இன்பத்தை எப்படியாக ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதற்கு நேராக ஓடி
பல விதமான தவறான உறவுகள்ல ஈடுபடுகிறார்கள். அது மாத்திரமல்ல இன்டர்நெட்ல போனோகிராஃபியில காரியங்களை பார்த்து தங்களுடைய மனதையும் தங்களுடைய சரீரத்தையும் தங்களுடைய ஆத்மாவையும் இழந்து போய் விடுகிறார்கள். So this is something that we have to be careful in these days. இன்னைக்கு இன்னும் அதிகமா நமக்கு டெக்னாலஜி இருக்குது, அதனால நமக்கு வந்து பிரைவசி வந்துருச்சு. முந்தி வந்து ஒரு லேண்ட்லைன் போன் தான் இருக்கும் வீட்டுல. சோ யா போன் அடிச்சா அது வீட்டு லிவிங் ரூம்ல இருக்கும், ஹால்ல இருக்கும், போன் எடுத்து பேசினா யாருன்னு எல்லாருக்கும் கேட்கும், எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து நம்ம பக்கத்துல டைனிங் டேபிள்ல வந்து பக்கத்துல உட்காந்து குடும்பமா சாப்பிட்டுட்டு இருந்தாலும் நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாம், யார்கிட்ட என்ன பேசுறோம்னு யாருக்குமே நம்முடைய குடும்பத்தின் அங்கத்தினர்களுக்கும் யாருக்கும் தெரியாது. சோ அப்படிப்பட்ட ஒரு காலங்கள்ல நம்ம இருக்கிறோம். Which gives us greater danger, which puts us in a greater danger, more vulnerable to fall into any kind of sin. எப்படிப்பட்ட பாவத்திற்குள்ளும் விழுவதற்கு எந்த வயதிலும் யாருக்கும் வாய்ப்பு அதிகமாய் இந்த நாட்கள்ல இருக்குது. இது வந்து சின்ன வயசுல இருக்கவங்க, கல்யாணம் ஆகாதவங்க தான் வந்து விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆயிட்டா வந்து எந்த தப்புமே நடக்காது அப்படின்னு இன்றைக்கு கிடையாது. But the danger is there for everybody. So, what is marriage? Marriage is a covenant that God instituted. சீக்கிரமா நம்ம மல்கிய இரண்டாவது அதிகாரத்துல 14th வசனத்திலிருந்து 16th வசனம் வரைக்கும் வாசிப்போம். இதோட நான் முடிச்சிடுறேன். மலக்கை சாப்டர் 2 வெர்சஸ் 14-16. ஏன் என்று கேட்கிறீர்கள், கர்த்தர் உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் சாட்சியாயிருக்கிறார். உன் தோழியும் உன் உடன்படிக்கையின் மனைவியும் ஆகிய அவளுக்கு நீ துரோகம் பண்ணினாயே. தோழியும் அது என்ன சொல்லுது, உன் தோழியும் உன் உடன்படிக்கையின் மனைவியும் ஆகிய உடன்படிக்கையின் மனைவி உன் தோழியும், she is your friend, your companion and your covenant partner. தோழியும் உடன்படிக்கையின் மனைவி. So marriage involves companionship, lifelong companionship. Today we strike a deal, like signing a contract, we strike a deal, we have an ordeal with one another, and then we find a new deal, we strike a new deal. That is how it has become in today's world. Or a deal, or thirumana agudhu, prachana varudhu, thooki pottu ஒரு ஷர்ட் மாத்திர மாதிரி இன்னைக்கு மாத்திட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பட் மேரேஜ் இஸ் லைஃப் லாங் கம்பானியன்ஷிப். தோழியும் உடன்படிக்கையின் மனைவி. A covenant wife. A covenant is something that cannot be broken. The idea of covenant comes from God making a covenant with us. தேவன் நம்மோடு செய்த உடன்படிக்கையிலிருந்து நமக்கு உடன்படிக்கைனா என்னன்னு நமக்கு நாம் அறிந்து கொள்ளுகிறோம். நம்ம எல்லாருமே உடன்படிக்கையின் ஜனங்களா இருக்கிறோம். தேவன் நம்மோடு உடன்படிக்கை செய்ய, உடன்படிக்கைனா என்ன, covenant is an agreement with each other. ஒருவருக்கு ஒருவர் செய்து கொள்ளக்கூடிய ஒரு ஒப்பந்தம், திருமணம். அதனாலதான் வந்து ஒரு covenant என்று சொல்லப்படுகிறது. It's not called as a contract. A contract can be broken at any time. When one party fails to fulfill the obligations of their side of the contract, the other party does not have to fulfill their obligations. ஒருவர் when there is a breach of contract, ஒரு contract கையெழுத்து போடும்பொழுது ஒரு வீட்டு வாடகைக்கு எடுக்கிறோம், ஒரு அக்ரிமெண்ட் போடுறோம், ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்றோம். ஸோ அந்த ஓனர் வந்து என்ன அக்ரிமெண்ட்ல போடுறாங்க, இவ்வளவு வாடகை கொடுக்கணும். அப்போ அதுக்கு கையெழுத்து போடுறோம், வாடகைக்கு எடுக்கிறவங்க டெனன்ட். அப்போ டெனன்ட் வந்து வாடகையை கொடுக்கலன்னா ஓனர் வந்து அந்த டெனன்ட் வந்து வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்றதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்குது. அவர் தான் ஓனர். ஏன்னா அந்த கான்ட்ராக்ட் வந்து பிரேக் ஆயிருச்சு. ஏன்னா அந்த அவங்க செய்ய வேண்டிய காரியத்தை ஒரு பார்ட்டி செய்யல, அப்போ அடுத்த பார்ட்டி வந்து அதுக்கு ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. ஆனா covenant is something that cannot be broken. அந்த ஐடியா எங்க இருந்து வந்து, ஆண்டவர்கிட்ட இருந்து வருது, பைபிள்ல இருந்து வருது. உடன்படிக்கை, ஆண்டவர் இஸ்ரவேலோட உடன்படிக்கை செய்தார், ஆபிராமோட செய்தார், தாவிதோட செய்தாரு. அந்த உடன்படிக்கை புதுப்பித்தார், பல சந்ததிகள்ல புதுப்பித்தாரு. அப்புறம் புதிய உடன்படிக்கைய இயேசு வந்து தம்முடைய ஜீவனையே கொடுத்து புதிய உடன்படிக்கை செய்தார். He made a new covenant. And the covenant, though Israel was unfaithful, பல நூற்றாண்டுகளா இஸ்ரவேல் ஆண்டவருக்கு உண்மை அற்றவர்களா இருந்தார்கள், வேறு தேவர்களை தேவதைகளை தேடி போனார்கள், பல விதமான கலாச்சாரங்களை தேடி போனார்கள், ஆண்டவருக்கு உண்மை உள்ளவர்களா இல்லை. ஆனாலும் ஆண்டவர் அவர்களை தண்டித்தாலும் ஆண்டவரை வந்து அவங்களை முற்றிலுமாய் அவர்களை அழிக்கவில்லை. அந்த கவனண்ட வந்து ஆண்டவர் பிரேக் பண்ணவே இல்லை. அவர் மறுபடியும் அவர்களோடு அந்த உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறார். அதுதான், தட் இஸ் வாட் அ ட்ரூ கவனண்ட் இஸ்.
where it cannot be broken. That is marriage. That is a husband and wife relationship. Lifelong companionship. தொடர்ந்து வாசிப்போம் சிஸ்டர் அந்த 14ல இருந்து 16 வாசி முடிச்சிரும். அவர் ஒருவனை அளவா படைத்தார், ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்ததே. பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெரும்படிதானே. ஏன் அவர்களை திருமணத்துல ஒன்றாக இணைத்தார்? ஏன் இந்த உடன்படிக்கை அவர் ஏற்படுத்தினார்? அவர்கள் என்ன எதுக்காக? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெற்றெடுக்கும்படிதானே. ஆகையால் தொடர்ந்து வாசிங்க. ஆகையால் ஒருவனும் தன் இள வயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். தள்ளி விடுதலை நான் வெறுக்கிறேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவன் கொடுமையினால் தன் வஸ்திரத்தை மூடுகிறான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால் நீங்கள் துரோகம் பண்ணாமல் உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீங்க துரோகம் பண்ணக்கூடாது. துரோகம் செய்வோம் என்றால், தள்ளி விட்டு விடுவோம் என்றால், அது வந்து ஒரு வன்முறை செய்கிறது போல இருக்கிறது. யாரை பாதுகாக்க வேண்டுமோ, இந்த உடன்படிக்கை எப்படி பாதுகாக்க வேண்டுமோ, யாரை பாதுகாக்க வேண்டுமோ, பராமரிக்க வேண்டுமோ, போஷிக்க வேண்டுமோ, அவர்களுக்கு விரோதமாய் வன்முறையை செய்கிறதாய் இருக்கிறது. இட்ஸ் லைக் டூயிங் வயலன்ஸ் டு தோஸ் ஆக்சுவலி வி ஆர் கால் டு ப்ரொடெக்ட். அ கவனன்ட் இஸ் சம்திங் வி ஹேவ் டு ப்ரொடெக்ட் இன் காட் ப்ரொவைட். சோ இந்த திருமண வாழ்க்கைக்குள்ளாக செல்வதற்கு முன்பதாக யோசிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், am I ready to make a covenant which cannot be broken? ஒரு உடன்படிக்கை செய்வதற்கு நான் ஆயத்தமா இருக்கேனா? am I ready for a lifelong companionship? வாழ்க்கை முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு தோழனாக, தோழியாக, ஒரு கம்பானியன்ஷிப்க்கு நான் ஆயத்தமா இருக்கிறேனா? and am I ready to take the responsibility of bringing forth a godly offspring? ஒரு தெய்வ பக்தி உள்ள சந்ததியை பெற்றெடுப்பதற்கு நான் ஆயத்தமா இருக்கிறேன். இன்னொரு சாதாரணமா சொல்லணும்னா, உங்க வயிற்றுக்கும் இன்னொரு வயிற்றுக்கும் சோறு போடுறதுக்கு ஆயத்தமா இருக்கிறோமா? So, a relationship without responsibility, without commitment, is not something that God has designed. ஒரு பொறுப்பு இல்லாதபடி, அர்ப்பணிப்பு இல்லாதபடி ஒரு உறவுக்குள்ளாக இருப்பது, எதிர்ப்பாளரோட உறவு கூட இருப்பது தேவன் எதிர்பாராத ஒரு காரியம். தேவன் அப்படிப்பட்ட ஒரு விதத்திலே அதை படைக்கவில்லை. So if we are in a marriage relationship, we understand this morning, it is a companionship. It's a covenant which requires a commitment, which has a responsibility. ஒரு பொறுப்பு இருக்குது, ஒரு அர்ப்பணிப்பு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு லைஃப் லாங் கம்பானியன்ஷிப்புக்குள்ளாக நாம் வருவதற்கு நாம் ஆயத்தமா இருப்போமே என்றால், இந்த திருமணத்துக்குள்ளாக நாம் செல்ல வேண்டும். அண்ட் திருமண வாழ்க்கையில நாம் இருக்கிறோம் என்றால், இதை நாம் அவ்வப்பொழுது புதுப்பிக்க வேண்டும். We need to remind ourselves and renew that commitment and take on that responsibility. சில நேரத்துல ஒரே கூரை கடியில இருப்பாங்க, ஆனா ஒருவர் ஒன்னா உட்காந்து கூட சாப்பிட மாட்டாங்க. உப்பு கொஞ்சம் கம்மி ஆயிருச்சுன்னா வந்து பிளேட்டு பறக்கும். அப்படிப்பட்ட வந்து உறவுகள் அல்ல. ஆனா இது உடன்படிக்கை. This is a commitment, a covenant. So with that understanding, we understand what is love, what is sex, what is marriage, and it has to be protected and in the context of marriage. அப்படின்ற காரியத்தை நாம் அறிந்து புரிந்து இருக்கிறோம். This is something that we have to continue to learn more and more and put it to practice and teach others and young people. வாலிபர்கள் இங்க சபையில இருக்கிறீங்க, சில பெற்றோர் உங்களுடைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, வளர்ந்து கொண்டிருக்கிற வயசுல இருக்கிறாங்க, திருமண வயதுக்குள்ளாக வரும்பொழுது இந்த காரியங்களை அவர்களுக்கும் நாம் கற்றுக் கொடுத்து, நாம் அவர்களை நல்ல ஒரு ஆயத்தத்தோடு திருமண வாழ்க்கைக்குள்ள into making a choice. Do not rush into marrying somebody. It's always good to find, is that person loving God? Is that person having that love of God for one another in their own home and with others outside? Is that person pure, you know, in their relationships with the opposite sex? And is that person ready to make a covenant and for a lifelong companionship and make that commitment and take a responsibility of guarding that relationship? So considering all of this,
go into married life and live a married life in this world that honors God. இப்படிப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கை உறவு அது தேவனை மகிமைப்படுத்தும். கடைசி வரைக்கும் we saw a beautiful example in the life of our pastor uncle and auntie, how until the last moment uncle took care of auntie. So it's so much difficulty. அவங்களும் வயசானவங்க, ஆனா அந்த வயதிலும் ஊழிய பொறுப்பின் மத்தியிலும் அவர் எவ்வளவாக கடைசி வரைக்கும் ஆண்டியை வந்து கவனிச்சாங்க. தட் இஸ் வாட் இஸ் நெசசரி. இன்னைக்கு 20 வயசுல 25 வயசுல எல்லாம் வந்து அழகா இருக்கும், எல்லாம் வந்து என்ன ஆச்சரியமா இருக்கும், என்ன கையில பணம் இருக்கு, மொபைல் இருக்கு, வண்டி இருக்குது, வந்து அழகா இருக்கு எல்லாமே. ஆனா அந்த வயசு வரும்போது 70 வயசு 80 வயசு கிட்ட வரும்போது என்ன கூட வாழ்க்கை முழுவதும் இருப்பார்களா, என்ன துணை கொடுப்பார்களா, என்ன ஒருவரை ஒருவர் பராமரிப்பார்களா, அன்பு செலுத்துவார்களா, அதுதான் முக்கியம். That is what is important for life. When we look for that as according to God's plan and see the models that are around us, நமக்கு நல்ல முன்மாதிரிகளா இருக்கக்கூடிய குடும்பங்களை நாம் பார்த்து அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஒரு குடும்ப வாழ்க்கை எனக்கும் வேண்டும், எங்க குடும்பத்திற்கு வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளுக்கு வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் நாம் பாதுகாத்துக் கொள்ளும் பொழுது கட்டாயமாய் ஆண்டவர் நமக்கு நல்ல குடும்ப வாழ்க்கைகளையும் பரிசுத்தமான குடும்பங்களையும் நல்ல தெய்வ பக்தி உள்ள சந்ததியும் பெற்றெடுக்கும்படியாக தேவன் நமக்கு உதவி செய்வார். God bless you and thank you so much for this beautiful opportunity to be with you and to worship God and to share the word of God. Thank you, Pastor. Thank you.